அனைவருக்கும் வணக்கம். பூ என்பது பொதுவா கிராமப்புற பெண்களாக இருந்தாலும் சரி, நகரப்புற பெண்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ரொம்பவே பிடிச்சமான விஷயமாக இருக்குங்க. இப்படி பெண்களுக்கு பிடிச்சமாக இருக்க பூவ எல்லா பெண்களாலயும் ஈஸியா வாங்கி வச்சிட முடியாதுங்க. குறிப்பா கிராமப்புற பெண்கள். கிராமப்புற பெண்கள் எப்போ பூ அதிகமா வைப்பாங்கன்னா, விழா நாட்கள்ல வைப்பாங்க. அப்படியும் இல்லனா பண்டிகை காலங்கள்ல வைப்பாங்க. மிச்ச நாட்கள்ல வைப்பது என்பது ரொம்பவே அரிதுதாங்க. அப்படி தப்பி தவறி யார் வீட்லயாவது பூச்செடி வச்சுட்டா, அந்த பூச்செடியில பூ பூக்கும் நேரத்துல அந்த பூவுல இருக்க தேனை எடுக்க வண்டுகள்லாம் எப்படி போட்டி போட்டுட்டு போய் அந்த தேனை எடுக்குமோ, அதே மாரி அந்த பூச்செடியில இருக்க பூவ பறிக்க பெண்கள்லாம் போட்டி போட்டுட்டு போய் பறிப்பாங்க. சில பெண்கள் தான் போய் தலையில வைக்கிறதுக்காக போட்டி போட்டுட்டு போறாங்கன்னா, நாங்க எதுக்கு போறோன்னே தெரியாம நாங்களும் போய் அந்த பூவ போட்டி போட்டுட்டு போய் பறிப்போங்க. அப்படி பறிச்ச பூவ என்ன பண்றதுன்னு தெரியாம பல நாட்கள்ல வீணாக்கிடுவோங்க. பெண்களுக்கும் அந்த அளவுக்கு கட்ட வராது. கை கட்டு, கால் கட்டு, வாய் கட்டுன்னு மாத்தி மாத்தி கட்டிட்டு இருப்பாங்க. கண்டிப்பா இது மாதிரியான அனுபவம் உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.